கட்டுண்ட ஆத்மாவிற்கு மனதின் செயலானது அபாயகரமானதாகலாம். மனோதத்துவ மாணவர்கள் மனதின் பல வகை மாற்றங்களை அறிவர். எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜத் யந்தே கலேவரம் தம் தம் ஏவைத்து கவுந்தேய சதா தத் பாவ பாவிதக. ஒருவன் உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். பகவத்கீதை 8.6 இது குறிப்பிட்டிருக்கு. மரண தருவாயில் ஒரு உயிர்வாழியின் மனமும் புத்தியும் அடுத்த பிறவிக்கான உடலை சூட்சும நிலையில் உருவாக்குகிறது. மனம் மரண நேரத்தில் ஏதேனும் சாதகமற்ற விஷயத்தை நினைத்தால் ஒருவன் அடுத்த பிறவியை அதற்கேற்ப எடுக்க வேண்டியிருக்கும். அதே சமயம் இறக்கும் தருவாயில் ஒருவன் கிருஷ்ணரை நினைத்தால் ஆன்மீக உலகமான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்படுகிறான். இந்த உடல் மாற்றம் மிகவும் சூட்சமமானது. எனவே மனதை கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் நினைவிற்கொள்ளாமல் இருக்குமாறு பழக்கப்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். அதே போல நாவை கிருஷ்ணரை பற்றி பேசுவதற்கும் கிருஷ்ண பிரசாதத்தை உண்பதற்கும் பழக்கப்படுத்த வேண்டும். மேலும் திஷ்டன் பிரஜேக, விருந்தாவனத்திலோ விரஜபூமியின் ஏதாவது ஒரு பகுதியிலோ ஒருவன் வசிக்க வேண்டும் என்று அவர் உபதேசிக்கிறார். விரஜபூமி அல்லது விருந்தாவனமானது 84 குரோஷங்கள் அளவினை கொண்டது. ஒரு குரோஷம் என்பது 2 சதுர மைல்களுக்கு சமமாகும். இந்த பிரபு வாசிட்டாங்க இல்லையா நேத்து இதெல்லாம்? ஆமா மாதாஜி, இப்ப நீங்க வர்ற வரைக்கும் அதை திருப்பி ரீரீட் பண்ணிட்டா நீங்க உங்களுக்கு இது பண்றது சௌரியமா, எங்களுக்கு கண்டினியூட்டி இருக்குங்கிறதுக்காக படிக்கிறோம். இதெல்லாம் நேத்து சொல்லிட்டாங்க. சொல்லியாச்சு. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ நம்ம தேங்க்யூ மாதாஜி, இத முடிச்சிரோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே மாதாஜி. இது சொல்லணும். கிருஷ்ணம் ஸ்மரன் ஜனனம் சாஸ்ய பிரேஷ்டம் நிஜ சம்ஹிதம் தத் ததாகதரத சாசௌ சூர்யாத் குர்யாத் வாசம் விரஜே சதா. தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம பகவத்கீதையிலே பாத்திருக்கோம் இல்லையா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றார் மனதை, அந்த அஷ்டாங்க யோகம் 6வது அத்தியாயம் நம்ம பார்க்கும்போது பார்த்திருக்கோம். மனதை நம்ம ஒரு நிலைப்படுத்தணும் அதெல்லாம் சொல்றாரு. அப்ப அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்துல கேக்குறாரு, மனசு ரொம்ப சஞ்சலமானதாச்சு, அதை எப்படி காற்றை கூட ஒரு குடுவையில அடைச்சிடலாம் போல இருக்கு, ஆனா மனதை ஒருமுகப்படுத்துவது கடினமாக இருக்கு கிருஷ்ணா அப்படின்னு. அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அர்ஜுனா நீ சொல்றது உண்மை, ஆனா நம்ம மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதனாலும் பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்வதனாலும் மனதை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி மனது என்பது நமக்கு நண்பனும் எதிரியும் ரெண்டுமே உண்டு. மனதை எப்ப நாம கட்டுப்படுத்துறோமோ அப்ப அது நம்முடைய நண்பன். மனதோட கட்டுப்பாட்டுக்குள்ள நாம போயிட்டோம் அப்படின்னாக்கா அது நம்மளுடைய எதிரி. நம்ம எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்கார், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி முன்ன நம்ம புலால் உண்ணுந்திருக்கலாம், மாமிசம் எடுத்திருந்திருக்கலாம். இப்ப பக்தி மார்க்கத்துல வந்ததுக்கு அப்புறம் அது தவறு, அதை விடணும் அப்படின்னு நம்மளுக்கு நியமம் இருக்கு. அப்ப நம்ம அதை விடணும்னு நினைக்கும் போது மனசு இல்ல பரவாயில்ல ஒரு நாள் நம்ம டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு மத்தவங்களோட ப்ரெஷரால மனசும் சொல்லிச்சு அப்படின்னாக்கா, அந்த மனதை நான் கட்டுப்படுத்தல அப்படின்னா அது என்னோட எதிரி. அப்ப நான் என்ன பண்ணுவேன், மீண்டும் வீழ்ச்சி அடைகின்றோம். அதே மனதை நாம கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா அது நம்மளுடைய நண்பன். ஓகே, மீண்டும் மீண்டும் ஒரு செயல் அது நம்ம தூண்டும் போது இல்ல அது தவறு அப்படின்னு எப்போ நம்மளுடைய புத்தி சொல்றதை நம்ம கிளியரா கேட்டு சரியான வழியில போறோமோ அதை திருப்பி திருப்பி செய்யும் போது மனது தன்னால கட்டுப்பட்டு விடும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அது நமக்கு நண்பன் பகைவன் என்பதை யார் நிர்மாணம் பண்றாங்க, நம்ம தான் நிர்மாணம் பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த கிருஷ்ண பக்தி இயக்கமானது மனதை எப்பொழுதும் கிருஷ்ணரோட சேவையில ஈடுபட்டிருக்கிறதுக்கு நமக்கு பயிற்சி அளிக்கின்றது. நம்ம பாக்குறோம் அந்த கொரோனா வந்ததுக்கு அது கொரோனா நமக்கு பெரிய வரப்பிரசாதம் கூட. நிறைய பேர் இந்த பக்தி மார்க்கத்துக்கு வர்றதுக்கு அதுதான் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்ப சோ நமக்கு காலையில நம்மளோட மங்களார்த்தியில ஆரம்பிக்கிறது ஈவினிங் வரைக்குமே எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு. சோ இது கடைசியா நம்ம கையில தான் இருக்கு. நம்ம பக்தி மார்க்கத்துல போனோமா இல்ல வேற ஏதாவது யூடியூப் ஷார்ட்ஸ்ல லேண்ட் அப் பண்ணணுமா அப்படின்றது. சோ இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் பிரபுபாதருடைய கருணையினால இஸ்கான் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகம் முழுவதும் மக்களை கிருஷ்ண பக்தியில ஈடுபடுறதுக்கு நமக்கு எளிதாக இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். பிரபு நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணனா இல்லையா? ஒரு நிமிஷம், சாரி பிரபு நான் மறந்துட்டேன். கோஹோஸ்ட் பண்ணிட்டு சர்வா பிரபு வந்துட்டாங்களா? வந்துட்டாரு. ஓகே, அவங்களையும் நான் பண்ணிடுறேன் ஒருவேளை. ஓகே ஓகே, சோ அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சாஸ்திரத்துல படி
84 லட்சம் உயிர் வாழமா நம்ம வந்து இந்த ஜீவாத்மா வந்து பிறப்பெடுக்குன்னு பார்க்கணும். சோ அந்த ஒரு பிறப்பிலையும் நம்மளுடைய மனது வந்து என்ன விதமான செயல்கள்ல ஈடுபட்டிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனுடைய எண்ண அலைகள் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, சில சமயம் நம்ம வந்து பக்தி எல்லாம் கரெக்டா பண்றோமே நம்ம, அப்ப கூட நமக்கு ஏன் வந்து சில விஷயங்கள் நம்ம நல்ல பக்தி பண்ணாலும் எதுக்கு நமக்கு இவ்வளவு அடி விழுது அப்படின்னாக்கா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம வாசம் இல்லையா? சோ அது வந்து நம்ம இடத்துல இருக்கதான் செய்யும். சில சமயம் சொல்லுவோம், நல்ல ஸ்ரத்தையா பக்தி பண்றோம், இருந்தாலும் அந்த கோபம்ன்றது என்னை விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூர்வ ஜென்ம வாசம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்க பண்ணலன்னா அவங்கள மியூட் பண்ணிக்கோங்க. மாதாஜி, நீலு மாதாஜி, பிரபு உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், பாத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ ஒரு இப்ப வந்து ஒரு பாத்திரத்துல ஏதோ ஒரு விஷயம் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதை மீண்டும் மீண்டும் கழுவுனாதான் அதுல இருக்க அந்த வாசனை வந்து போகும். ஒரே தடவை நம்ம வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்மெல் அதுல இருந்துட்டே தான் இருக்கும். அது போலதான் சோ இந்த மனதாகப்பட்டது 84 லட்சம் பிறப்புகள்ல எத்தனை இதுல இருக்கும்னு நமக்கு தெரியல. மனித பிறவி மட்டுமே 4 லட்சம்னு நம்ம சாஸ்திரத்துல படிக்கிறோம். சோ அப்ப அதுல இருக்கக்கூடிய அந்த மனசோட எண்ணங்கள் இப்ப பகவானுடைய கருணையினால, ஆச்சாரியர்களோட கருணையினால பக்தி மார்க்கத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அப்ப இந்த பக்தி மார்க்கத்துக்கு வரும்போது நமக்கு அந்த நியமங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது, இந்த தவறான விஷயங்கள் எல்லாம் விடுவிக்கும் போது நம்மை நாமே தூய்மை அடைகின்றோம்ன்றத நம்ம பார்க்கணும். கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, இதெல்லாம் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணணும், பகவானுடைய நாம உச்சாடனம் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம அதை செய்யும் போது பாத்தீங்கன்னா, தவறான எண்ணங்கள்ல போற மனசு வந்து அங்க சரியான வழியில வந்து ஒழுங்குபடுத்தப்படுகின்றது. அப்ப வந்து நம்மளுடைய எண்ணங்களும் தூய்மை அடைகின்றது. இதை நம்ம மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதன் மூலமாக பௌதீக கட்டுகள்ல இருந்து நாம விடுபடுறோம் அப்படின்றத வந்து நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமல்ல, அந்த சில சமயங்கள்ல இந்த எண்ணங்கள் ஒன்றோடொன்று இணைந்து முரண்பாடான காட்சிகளை உருவாக்குகின்றது. இந்த விதமாக பந்தப்பட்ட கட்டுண்ட ஆத்மாவிற்கு மனதின் செயலானது அபாயகரமானதாகவும் கூட விளங்கலாம். சோ இத வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார் பகவத்கீதையில, ஒருவன் உடலை விடும்போது என்ன நிலையை எண்ணுகின்றானோ, என்ன எண்ணங்கள் அவனுடைய மனசுல இருக்கோ, ஐயமின்றி அவன் அந்த நிலையை அவன் அடைகின்றான். பகவான் சொல்றார் இல்லையா, மரணிக்கும் தருவாயில் என்னை எவன் நினைக்கின்றானோ அவங்க கண்டிப்பாக கோலோக பிருந்தாவனம் வந்து அடைகின்றார்கள் அப்படின்னு. இதற்குதான் வந்து ஒரு ஆழ்வார் கேட்பார், குலசேகர ஆழ்வார், நீங்க வந்து சொல்றீங்க, ஆனா மரணிக்கும் தருவாயில எனக்கு வந்து என்ன மாதிரியான எண்ணங்கள்ல இருப்பேன்னு தெரியாதே, எனக்கு ஒரு வேலை அன்கான்சியஸ் ஆயிட்டேன்னா, நினைவு இல்லாம போயிடுத்தேன்னா, ஏதாவது ஒரு நோயினால பீடிக்கப்பட்டுட்டேன்னா, அப்போ உங்களோட ஞாபகம் இல்லாம போயிடுமே, அப்போ என்னோட கதி என்ன ஆகுறது, திருப்பி இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி இதுல வந்து ஆட்கொள்ளப்படுவானோ அப்படின்னு பகவானிடத்துல கேட்கும்போது பகவான் சொல்ற, வராக புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு முறையாலும் பகவானுடைய நாமத்தை சொன்னவங்களுக்கு நாம மறந்துட்டாலும் பகவான் மறக்கிறது இல்லை நம்மள அப்படின்னு பாக்குறோம். அஜாமிலனுடைய கதையை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அஜாமிலன் வந்து அந்த முதல் அந்த 25% ஆஃப் லைஃப்ல அந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து பிராமண வாழ்க்கையை வந்து அவங்க ரொம்ப தூய்மையா பண்ணாங்க. அதனுடைய பலன் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 75% ஆஃப் த லைஃப் வந்து அவர் சரியா வாழல. இருந்தாலுமே அவர் அந்த கொஞ்ச நாளைக்கு அவங்க பண்ணின அந்த அந்த பக்தியாகப்பட்டது அவரை வந்து 10வது குழந்தைக்கு பேரு நாராயணன் வைக்க சொல்லி, அது மட்டும் இல்ல அவருடைய பக்தி வந்து பாத்தீங்கன்னா தூய்மையான பக்தி. அதாவது நம்ம பௌதிகமா யோசிப்போம் இல்லையா, இவங்களுக்கு இப்ப கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணி வைப்போம், பின்னாடி நமக்கு அது உதவும், அது வந்து பௌதிகமான இச்சை. இங்க வந்து அஜாமிலன் வந்து பகவான ஒரு பேருக்காக, பகவான ப்ளீஸ் பண்றதுக்காக அந்த பேர் வைக்கல, தன்னுடைய மகனை தான் அவர் கூப்பிட்டார், நாராயணான்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை தான் கூப்பிட்டார். ஆனாலும் பகவான் அந்த நாமத்துல வந்து அவ்வளவு ப்ளீஸ் ஆயிருக்கார். மகனை கூப்பிட்டாலுமே கூட பகவான் அங்க வந்து உடனே தன்னுடைய விஷ்ணு தூதர்கள் வந்து அங்க வராங்கன்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர் வந்து குற்றமற்ற நாம ஜபத்தை பண்ணிருக்காரு அப்படின்னு. எப்ப பகவானுடைய நாமத்தை தன் பிள்ளைக்கு வச்சாரோ, நம்ம விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும் அங்க வந்து விவாதம் நடக்கும். அப்ப வந்து சொல்லுவாங்க, விஷ்ணு தூதர்கள் வந்து சொல்லுவாங்க, எதுக்குப்பா இவரை எடுத்துட்டு போக வந்திருக்கீங்க அப்படின்னு. யம தூதர்கள் சொல்லுவாங்க, என்ன உங்களுக்கு என்னன்னு தெரியலையா உங்களுக்கு, எவ்வளவு பெரிய பாவங்கள் செஞ்சிருக்காரு தெரியுமா இவரு அப்படின்ட்டு. அப்ப வந்து அவர் சொல்லுவார், எப்ப வந்து பகவானுடைய நாமத்தை அவர் வந்து குழந்தைக்கு வச்சுட்டாரோ அப்பவே வந்து அவர் வந்து என்ன ஆயிட்டாரு, தூய்மை அடைந்து விட்டார். அது மட்டும் இல்ல, அவருடைய
அது வந்து எப்படி நம்ம வந்து நாம ஜபம் பண்றோம் இல்லையா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அது போல அவர் என்ன பண்றாராம், அந்த குழந்தை மேல அதீதமான அன்பு இருக்கிறதுனால நாராயணா சாப்பிட்டியா, நாராயணா தூங்குனியா, நாராயணா எழுந்துட்டியான்ட்டு எப்பவும் நாராயண நாமத்தை சொல்லிட்டே இருக்காரு. அவ்வளவு அன்பு அவருக்கு. ஏன் அந்த குழந்தை மேல அன்பு வரணும், 10வது குழந்தைக்கு ஏன் அப்படி பேர் வைக்கணும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய காரணமற்ற கருணை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ நம்ம அந்த உடலை விடும்போது என்ன நம்ம நினைக்கின்றோம், அப்ப அங்க வந்து வராக புராணத்துல பகவான் சொல்றாரு, ஒரு முறையேனும் நீ என்னோட நாமத்தை சொன்ன போது நீ மறந்துட்டாலும் நான் மறக்கிறது இல்ல. அப்படி ஒரு கருணை பகவானுக்கு. சோ அந்த விஷ்ணு தூதர்கள் மூலமாக வந்து 88 வயசுலயே 100 வருடம் ஒரு மனிதனோட வாழ்க்கை. அந்த டைம்ல அவர் 88 வருடத்துக்குள்ளாரே 12 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க யம தூதர்கள். போதும் போதும் நீ நிறைய பாவம் பண்ற வாப்பா அப்படின்னுட்டு. அப்போ விஷ்ணு தூதர்கள் வந்த உடனே அதை பார்த்த உடனே அவங்களுடைய உரையாடல்களை வந்து அவர் கேட்கிறார் அஜாம்லன். 88 வயது அந்த உரையாடலை கேட்கிறார். கேட்ட உடனே ஆஹா நான் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னுட்டு மீதமுள்ள அந்த 12 வருடங்களும் அவர் என்ன பண்றார், பக்தி தொண்டு செய்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். செய்து மீண்டும் விஷ்ணு தூதர்கள் மூலமாக வைகுண்டம் செல்கின்றார் அப்படின்னு. அப்ப நம்ம வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா அஜாமிலன் வந்து குற்றமற்ற பகவானோட நாமத்தை வந்து அவர் உச்சரிக்கின்றார். தூய நாம ஜபத்தை விட இங்க குற்றமற்ற, எனக்கு இதால எதுனா பலன் இல்ல. அவர் தன்னுடைய பையனை மட்டும்தான் கூப்பிடுறார். அதுல அவர் தெளிவா இருக்காரு, பகவானை கூப்பிடுறதுனால இல்ல. சோ மரண தருவாயில ஒரு உயிர்வாழியின் மனமும் புத்தியும் அடுத்த பிறவிக்கான உடலை சூட்சும நிலையில் உருவாக்குகின்றது. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் பகவத்கீதை இல்லையா. மரணிக்கும் தருவாயில் நம்மளுடைய நினைவலைகள் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றாற் போல ஒரு உடல் வாக கிடைக்குது. பகவான் நமக்கு வந்து கருணையோட இந்த மனித உடலை கொடுத்திருக்கார். இந்த மனித உடல் எடுத்ததுடைய நோக்கம் என்ன, பக்தி தொண்டு செய்து பகவானை அடையணும். அதுதான் இந்த மனித உடலோட நோக்கம். ஆனா இந்த உடலை எடுத்தும் நான் என்ன ஒரு விலங்குகளை போல எப்பொழுதும் காம இச்சையிலையும் ஒரு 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 அந்த உடலை தின்னக்கூடிய அந்த வெறும் அந்த நான்வெஜ் சாப்பிடுறது இல்ல மத்த பௌதிகமான விஷயத்திலயும் இருந்தேன்னா அப்ப அதுக்கு ஏற்றாறு போல ஒரு உடல்வாக நமக்கு கிடைக்குது. மரணிக்கும் தர, ஏன்னா வாழ்நாள் முழுவதும் அதுதான் பண்ணியிருக்கேன். ஒரு சாப்பாடு சாப்பிடுறதுக்காக சிலர் வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் கூட போயிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களும் இருக்காங்க. அப்படி ஒரு இதா இருக்கும்போது அப்ப மரணத்தின் தருவாயில என்னுடைய நினைவு ஃபுல்லா என்னவா இருக்கும், அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, இந்த மனுஷ உடம்பு எடுத்து என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணல. பகவான் யாரையும் வந்து நோ சொல்றதே இல்ல, எல்லாருக்கும் இந்த தாஸ்து. சோ அதனால என்ன ஆகுது, அதற்கு ஏற்றாறு போல ஒரு உடல்வாகு அடுத்த பிறவில கிடைக்குது. அப்ப நான் என்னவா இருக்கேன், மேபி எனக்கு நான் ஒரு நாயா பிறக்கலாம். ஏன்னா நான் எப்பவும் நான்வெஜ் சாப்பிடுறது அந்த விஷயம் அதையே யோசிச்சுட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய உடல் அதற்கு ஏற்றாறு போல அடுத்த பிறவில கிடைக்குது அப்படின்றத பார்க்கணும். எப்பவும் காம இச்சையிலே இருக்கும் அப்படின்னாக்கா அதற்கு ஏற்றாறு போல அடுத்த பிறவில எப்பொழுதும் அதிலே இருக்கக்கூடிய ஒரு நாயாகவோ அல்லது பன்றியாகவோ வந்து நமக்கு பிறப்பு கிடைக்கின்றது. சோ நம்மளுடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்துவது மிக மிக முக்கியம். இந்த கலியுகத்துல எது அதீதமான எது பெரிய தவம் அப்படின்னாக்கா இந்த பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறது. மாயை ரொம்பவும் அபாயகரமானது. சோ பக்தர்களோட சங்கத்துல இருக்கும்போது இததான் பிரபு நான் ஜாயின் பண்ணும்போது கூட சொல்லிட்டு இருந்தாரு, பக்தர்களோட தூய பக்தர்களுடைய பாத துளிகளை அவங்களுடைய அடிச்சுவடுகளை ஃபாலோ பண்றது மூலமாக நாம பக்தியில நிலைத்து நிற்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ நம்ம மரணிக்கும் தருவாயில் நம்மளுடைய எண்ண அலைகள், நம்மளோட மனசு வந்து சூட்சுமமாக அடுத்த பிறவிக்கு உண்டான உடலை நிர்மாணம் செய்கின்றது. அப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்னோட மனதை தூய்மையா வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், பகவானுடைய நாம ஜபம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்ணும்போது அவருடைய ரூபத்தை நாம் மனதில் எடுத்துக்கொள்கின்றோம். அதனால இறக்கும் தருவாயிலும் நமக்கு பகவானே நினைச்சுட்டு இருக்கோம். எத்தனையோ நீங்க வந்து நம்மளுடைய இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுடைய அந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மரணத்தின் தருவாயில இருக்கும்போது என்ன அவங்களுடைய அனுபவங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்காங்க. அதை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு உண்மையாலுமே ரொம்ப புல்லரிக்குதுன்னு சொல்லுவோமே அந்த மாதிரி இருக்கும் உண்மையாலுமே. சோ அதை நம்ம கேட்கும்போது நமக்கு வந்து நிதர்சனமான இது நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. நீங்க அதை பாருங்க அப்புறமா உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது. சோ ஆன்மீக உலகான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்படுகின்றான். யாரு எப்பவும் பகவான நினைச்சுட்டு இருக்காங்களோ அவங்க என்ன பண்றாங்க, கோலோக விருந்தாவனத்துக்கு மாற்றப்படுகின்றார்கள். ஏன், பகவான் நித்தியமானவர், அவரே நினைச்சுட்டு இருக்கோம்.
அப்ப எதுக்கு நமக்கு இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி இதுல திருப்பி பௌதிகத்துல மாட்டின்னு இருக்கணும்? இதே ஒரு மாயை தானே, இல்யூஷன். நம்ம இதுல அவரை மாதிரியே அனுபவிக்கணும்னு நினைச்சதால வந்தாச்சு. இப்ப இது மாயை தெரிஞ்சிருச்சு. அவரை மட்டும் ப்ளீஸ் பண்றதுதான் நம்மளுடைய நோக்கம் தெரிஞ்சிச்சு. அப்ப நம்ம அவரை ப்ளீஸ் பண்ணக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் செல்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ மனதை கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் நினைவில் கொள்ளாமல் இருக்குமாறு பழக்கப்படுத்த வேண்டும். மிக முக்கியமான ஒன்று. சோ அதுக்கு பக்தர்களுடைய சங்கம் மிக மிக முக்கியம். சோ ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் சொல்றாங்க, எப்பவும் கிருஷ்ணரையே நினைச்சுட்டு இருக்கிறதுக்கு உண்டாக நம்மளுடைய மனதை பழக்கப்படுத்த வேண்டும் அப்படின்றது சொல்றார். அதே போல நாவு, மனசு, நாக்கு. சோ நாக்கு பகவானை பத்தி பேசுறதுக்கும் அவருக்கு அர்ப்பணம் செய்த பிரசாதத்தை எடுத்துக்கிறதுக்கும் பழக்கப்படுத்த வேண்டும். சோ மேலும் திஷ்டன் விருஜோ, விருந்தாவனத்திலோ விருஜ பூமியின் ஏதாவது ஒரு பகுதியிலோ ஒருவன் வசிக்க வேண்டும். ஆனா இது நம்ம எல்லாருக்கும் பாசிபிளானா கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா அதுக்குதான் புரோபாதர் கொடுத்திருக்காரு. நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்தை விருந்தாவனமாக மாற்ற வேண்டும் அப்படின்றத பார்க்கணும். நிறைய பேர் அரபு நாடுகள்லாம் இருக்காங்க, அவங்க செய்யற பக்தி எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம இந்தியாவிலேயே இருக்கோம், இது ஆன்மீகம் சார்ந்த ஒரு இது. ஆனா அந்த அரபு நாடுகள்ல சென்று கூட என்ன பண்றாங்கன்னா அவ்வளவு தீவிரமாக கிருஷ்ண பக்தியை அவங்க பண்றாங்க. அந்த அளவுக்கு தீவிரமா நம்ம பண்றது இல்ல. சோ நம்ம எங்க இருக்கோமோ அதை விருந்தாவனமாக மாற்றணும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, நான் கோலோக விருந்தாவனத்திலேயோ அல்லது வைகுண்டத்திலேயோ இல்ல, எங்க என்னுடைய பக்தர்கள் என்னுடைய கதைகளை பற்றி பேசுறாங்களோ, நாம ரூப குண லீலையில பேசுறாங்களோ அந்த இடத்துல இருக்கேன்னு சொல்றாரு. அதனால நம்ம வீட்டையே என்னவா பண்ணணும், விருந்தாவனமாக மாற்ற வேண்டும். அதற்குதான் புரோபாதர் நமக்கு வழிவகை செய்து கொடுத்திருக்காரு. எவ்வளவு ஒரு கருணையோட நமக்கு புரோபாதர் இந்த அருளி இருக்காரு இல்லையா. சோ நமக்கு விக்கிரக வழிபாடு, விக்கிரகம் வைக்க முடியாதுன்னா நமக்கு எல்லாரும் விக்கிரகம் செய்யக்கூடிய வச்சு வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம அவ்வளவு தூய்மை இல்ல. போட்டோ வச்சுட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். ஒரு துளசி இதை வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். காலையில எப்படி டெம்பிள்ல எல்லா ப்ரோக்ராமும் இருக்கோ அது போல நம்ம வீட்டுல வழிபாடு செய்யலாம். சோ நமக்கு கீர்த்தன் பண்ணலாம், இந்த கர்த்தால் வச்சுட்டு நம்ம கீர்த்தன் பண்ணலாம். சோ நம்ம இருக்கும் இடத்தை விருந்தாவனமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வாய்ப்பு கிடைத்தால் இந்த மாதிரி புனித ஸ்தலத்துல நம்ம இருக்கலாம். குப்த விருந்தாவன் சொல்றோம் மாயாப்பூர் இல்லையா. சோ புனித ஸ்தலங்கள்ல இருக்க முடியும். அததான் இங்க இங்க ரூப கோஸ்வாமிகள் எழுதினது இல்லையா உபதேசாமிரதம்ன்றது. சோ அவர் சொல்ற விருந்தாவனத்துல இருக்கிறது மிகவும் உத்தமம். புரோபாதர் நமக்கு கொடுத்திருக்கிறது நாம இருக்கிற இடத்தையே விருந்தாவனமாக மாற்ற வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது அவங்க அந்த இடத்துல இருக்கும்போது என்ன இருக்கு, உயர்ந்த பக்தர்களுடைய சங்கம் நமக்கு கிடைக்கிறது. அவங்களோட அடைக்கலத்தின் கீழ் நம்ம இருக்கிறதுனால எப்பவும் கிருஷ்ண பக்தியில இருக்கோன்றத சொல்றார். சோ விதமாக ஒருவன் கிருஷ்ணரையும் அவரது திவ்ய லீலைகளும் எப்பொழுதும் நினைவில் கொள்ள முடியும். அதுதான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தன்னுடைய பக்தி ரசாமிரத சிந்து, அடுத்து நம்ம அந்த புத்தகம் தான் படிக்க போறோம். சோ பக்தனானவன் எப்பொழுதும் தெய்வீக பூமியாக விருந்தாவனத்தில் வசித்து கிருஷ்ணம் ஸ்மரன் ஜனம் சாஸ்ய பிரேஷ்டம், எப்பவும் அவருடைய அன்பான சகாக்களையும் இடையராது சிந்திப்பதில் ஈடுபட வேண்டும். பகவானை பத்தியும் பகவானுடைய பக்தர்களை பத்தியும் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய லீலைகளை பத்தியும் நாம எப்பவும் சிந்திக்க வேண்டும். அதுக்குதான் புரோபாதர் நமக்கு பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் அதெல்லாம் கொடுத்திருக்காங்க. சோ நம்ம இப்ப லெவல் 3ல இருக்கோம். பகவத்கீதையை முடிச்சதுக்கு அப்புறம் நாம ஸ்ரீமத் பாகவதத்துக்கு படிக்கிறதுக்கு நம்மளை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். சோ அப்படி சகாக்களோட அடிச்சுவட்டை பின்பற்றி அவர்களது நித்திய வழிகாட்டுதலின் கீழ் இருக்கும் பொழுது முழுமுதற் கடவுளுக்கு சேவை புரிவதற்கான தீவிர ஆசையை பெறலாம். சோ பக்தர்களோட சங்கத்துல இருக்கும்போது, ஏன்னா அவங்க எப்பொழுதும் இறைவனை நினைச்சுட்டே இருக்காங்க தன்னுடைய இதயத்துல. அப்ப அவங்க அதேதான் நமக்கு வழிகாட்டுவாங்க இல்லையா. சோ அப்படி இருக்கிறதுனால நாம என்ன பண்ணுவோம், பகவானுக்கு எப்பவுமே சேவை பண்ணுவோம். ஏன்னா எனக்கு வழிகாட்டக்கூடியவர்களும் அதே பாவத்துல இருக்கிறதுனால நாமும் இதை பண்ணுவோம். அதனால தூய பக்தர்களோட சங்கம் மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ விருஜதாமத்தில் ஒருவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவரது சகாக்களின் மனோபாவத்தில் சேவை செய்ய வேண்டும். மேலும் நம்ம பார்க்கிறோம், நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவுகள் 5 விதமான முறைகள்ல புதுப்பிக்கப்படும். என்னென்ன அந்த 5 வித ரசம்? 5 ரசம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சாந்தரசம், சாந்தரசம், வாத்சல்யம், மாதுரிய ரசம். மாதுரிய ரசம், ஓகே.
தாசியம், சக்கியம் இல்லையா? சோ 5 விதமான உறவுகள்ல நாம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அவர்களுள் குறிப்பிட்ட ஒருவரது நேரடி வழிகாட்டுதலின் கீழ் தன்னை வைத்து அவரது அடிச்சுவட்டை பின்பற்ற வேண்டும். சோ இந்த முறையில சாதன நிலையிலும் கட்டுண்ட நிலையிலும் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சாத்திய நிலை, இறைவனை உணர்ந்த 2 நிலை சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு கட்டுண்ட நிலை. என்னது கட்டுண்ட நிலை? இந்த பௌதீகத்துல நாம கட்டுண்டு இருக்கோம். ஆனாலும் பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறதுனால அவங்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுறதுனால நித்தியமான பக்தி தொண்டு செய்து நாம சாதனா பக்தி செய்து பகவான் அடைய முடியும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இறைவனை உணர்ந்த நிலை, சாத்திய நிலை அப்படின்றத பாக்குறோம். தூய பக்தர்கள் நித்திய சித்தா நித்திய பக்தான்னு பாக்குறோம். எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கக்கூடியவங்க. சோ அவங்க எல்லாம் வந்து இறைவனை உணர்ந்த நிலை. சோ சித்த புருஷனாக ஆன்மீகத்தில் பக்குவம் பெற்றவனாக ஆகும் நிலை என இரு நிலைகளுக்கும் பொருந்தக்கூடியது. சோ 2 பேருமே பக்தி பண்ணிட்டே இருக்காங்க. ஐ திங்க் இதுல இருந்து வாசிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பேராகிராஃப்ல இருந்து வாசிக்கணும்னு நினைக்கிறேன். யாராவது ஒருத்தர் வாசிங்க, இந்த இது ஃபுல்லா முடியற வரைக்கும். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. நேத்து மாதாஜி வாசிச்சாங்க, இன்னைக்கு யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. யாருக்கு இல்ல புத்தகம் இருக்கு? செல்லகுமார் பிரபு வச்சிருக்கீங்களா? மாதாஜி இருக்கு மாதாஜி. எதுல இருந்து வாசிக்கிறது மாதாஜி? ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர், அதுல இருந்து வாசிங்க பிரபு. கேக்கல பிரபுஜி. 81வது பக்கம். அடுத்து பத்மா மாதாஜி வாசிங்க. மாதாஜி 10வது மந்திரம். சரி பிரபு, கேக்கல. புத்தகம் வச்சிருந்தா வாசிங்க. செல்லகுமார் பிரபு வாசிக்கிறது கேக்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது ஸ்லோகம் தான மாதாஜி? 8வது ஸ்லோகம், பேஜ் நம்பர் 81. 81. ஓகே, எடுத்துக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் இந்த ஸ்லோகத்தை பின்வருமாறு விளக்கியுள்ளார். கிருஷ்ண உணர்வில் பக்தியில் இன்னும் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளாதவன் எல்லாவித பௌதிக எண்ணங்களையும் கைவிட்டு கிருஷ்ணரை, அவரது திருநாமம், ரூபம், குணம், லீலை ஆகியவற்றை நினைவிற்கொள்ளுதல் எனும் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து மனதை பழக்க வேண்டும். இவ்வழியில் மேற்கொண்டவற்றிற்கான சுவையை ஏற்படுத்தி கொண்ட பின்னர் ஒரு சிறந்த பக்தரின் வழிநடத்துதல் மற்றும் பாதுகாப்பின் கீழ் விருந்தாவனத்தில் வசித்து கிருஷ்ணநாமம், புகழ், லீலை மற்றும் குணங்கள் ஆகியவற்றை நினைத்து கொண்டு காலத்தை கழிக்க வேண்டும். பக்தி தொண்டை வளர்த்து கொள்வது குறித்தான அனைத்து உபதேசங்களின் சாரமே இதுவே. ஆரம்ப நிலையில் உள்ள ஒருவர் கிருஷ்ணர் கதையை கேட்பதிலும் எப்பொழுதும் ஈடுபட வேண்டும். இது ஸ்ரவண தச அல்லது கேட்கும் நிலை எனப்படுகிறது. கிருஷ்ணரின் தெய்வீக திருநாமம், ரூபம், லீலை, குணங்கள் இவற்றில் இடையூறாது செவியுறுவதன் மூலம் ஒருவன் வராண தசா நிலையை அடைகிறான். இந்நிலையை அடைந்தவுடன் கிருஷ்ண கதா கேட்பதில் பற்றுடையவனாகிறான். ஒருவன் பரவசத்தில் பகவானின் திருநாமங்களை உச்சரிக்கும் போது ஸ்மரணவாஸ்தா நிலையை அல்லது நினைவிற்கொள்ளும் நிலையை அடைகிறான். நினைவிற் கொண்டு வருதல், மெய்மறந்த நிலை, தியானம், இடையறாத தியானம், சமாதி என முன்னேறும் கிருஷ்ண ஸ்மரணத்தில் 5 வகை உள்ளது. முதலில் கிருஷ்ணரின் நினைவு இடையிடையே தடைபடலாம். ஆனால் பின்னர் தடையின்றி முன்னேறும் நிலை தியானம் எனப்படுகிறது. தியானம் மேலும் வளர்த்து இடையறாது தியானமாகும் போது அது அனுஸ்மிருதி என்று கூறப்படுகிறது. தொடர்ச்சியான அனுஸ்மிருதியால் ஒருவன் சமாதி நிலையை அடைகிறான். ஸ்மரண தசா அல்லது சமாதி முழுமை அடையும் போது ஒருவனது ஸ்வரூப நிலை உணரப்படுகிறது. அந்த நேரத்தில் ஆத்மாவால் கிருஷ்ணருடைய தனது நித்திய உறவை பூரணமாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள இயலும். அது சம்பத்தி தசா அல்லது வாழ்வின்
ஏற்படுகிறது. சைதன்ய சரிதாமிருகம் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களை அனைத்து வகையான ஆசைகளையும் கைவிட்டு சாஸ்திரங்களின் வழிகாட்டுதலின் கீழ் விதிமுறைகளை கடைபிடித்து பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறது. இவ்வழியில் ஆரம்ப நிலையில் உள்ளவர் கிருஷ்ணரது நாமம், ரூபம், குணம், புகழ் ஆகியவற்றின் மேல் படிப்படியாக பற்றுதலை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஒருவர் இத்தகைய பற்றுதலை வளர்த்து கொண்ட பிறகு கிருஷ்ணரது பாத கமலங்களுக்கு ஒழுக்க நெறிகளை பின்பற்றாது இயற்கையாகவே சேவை செய்யலாம். இந்நிலையானது ராக பக்தி அல்லது இயல்பான பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. அந்நிலையில் ஒரு பக்தர் விருந்தாவனத்தில் கிருஷ்ணரின் நித்திய தோழர்களில் ஒருவருடைய அடிச்சுற்றுகளை பின்பற்ற வேண்டும். இது ராகானுக பக்தி எனப்படுகிறது. ராகானுக பக்தி அல்லது இயல்பான பக்தி தொண்டில் ஒருவர் சாந்த ரசத்தில் கிருஷ்ணரின் பசுவாகவோ கிருஷ்ணரின் கரத்தில் உள்ள புல்லாங்குழலாகவோ கிருஷ்ணரின் கழுத்தில் இருக்கும் மாலையாகவோ இருக்க விரும்பலாம். தாசிய ரசம் ஒருவர் கிருஷ்ணரின் சேவகரான சித்ராங்கன், பத்ராங்கன் அல்லது ரக்தாங்கனின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகின்றனர். நட்பு மிக்க சாக்கிய ரசத்தில் பலதேவர், தாமோதரர் அல்லது உதாமரை போன்று நண்பராகலாம். பெற்றோரின் அன்புமிக்க வாத்சல்ய ரசத்தில் ஒருவர் நந்த மகாராஜை போலவும் யசோதாமை போலவும் ஆகலாம். மாதுரிய பக்தி அல்லது பிரேம பக்தியில் ஒருவர் ஸ்ரீமதி ராதாராணியை போலவும் ஸ்ரீமதி ராதாராணியின் தோழியரான லலிதாவை போலவும் சேவகிகளான மஞ்சூரிகள் ரூப ரதியை போலவும் ஆகலாம். இதுவே பக்தி தொண்டின் பற்றிய அனைத்து உபதேசங்களின் சாரமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. பாப்பா முடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து நம்ம பாக்குறோம் அனைத்து உபதேசத்தோட சாரம் என்ன அப்படின்னாக்கா, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அரிதான மனித பிறவியை முழுவதுமாக பக்தி தொண்டில் ஈடுபடுத்தணும். சோ அதை எப்படி செய்ய முடியும் அப்படின்னாக்கா, எப்பவும் பகவானுடைய நாம கீர்த்தனத்துல இருக்கிறதுனால இது வந்து சாத்தியம். அவருடைய நாம ரூப குண லீலைகளை நாம நினைக்கணும். அதை எப்பொழுதும் வந்து மனதாலையும் நாவினாலையும் பாடணும். பக்தர்களோட வழிகாட்டுதல் இதை செய்யணும் அப்படின்றதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தோட சாரம். சோ இங்க வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்லியிருக்காரு, நம்ம என்ன பண்ணணும் எப்பவுமே, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா நம்ம பிரபுபாதர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். சோ கிருஷ்ண உணர்வில் நம்ம எப்பொழுதும் ஆர்வத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, நமக்கு வந்து உற்சாகத்தோட நம்ம இருக்கணும்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி கிருஷ்ண உணர்வுல உற்சாகத்தோட இருக்கிறதுனால இந்த எல்லா விதமான பௌதிக எண்ணங்களிலையும் நாம வந்து விடுதலை பெற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவருடைய நாம ரூப குண லீலைகளை நம்ம திளைக்கணும், எப்பவும் அதை நினைத்து கொள்ளவே வேண்டும். அது எப்படி சாத்தியம்? பக்தர்களோட சங்கம், தூய பக்தர்களோட சங்கம். சோ இப்படி நாம பக்தியை வளர்த்து கொள்ளணும்னா அதுல வந்து சுவையை ஏற்படுத்த வேண்டும். அது எப்படி சாத்தியம்? பக்தர்களுடைய வழிகாட்டுதல், அவங்களுடைய பாதுகாப்பின் கீழே விருந்தாவனத்துல வசித்து அவருடைய நாம ரூப குணலீலைகளை கேட்டு நாம காலத்தை கழிக்க வேண்டும் அப்படின்றத இங்க வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. சோ பக்தி தொண்டை வளர்த்து கொள்வது குறித்தான அனைத்து உபதேசத்தோட சாரம் இது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரி, இது சொல்லியாச்சு அதனால நான் ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு அந்த இதுக்கு போறேன் அப்படின்றது இல்ல. நாம எந்த நிலையில இருக்கோமோ அந்த நிலையில இருந்து கொண்டு நாம பக்தியில முன்னேற வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலையில இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும் எப்படின்னா, எப்பொழுதுமே பகவானை பத்தி தஷ்ணும், எப்பவுமே பகவானை பத்தி கேட்டுட்டே இருக்கணும். அது வந்து ஆரம்ப நிலையில இருக்கவங்க நம்ம பாக்குறோம். பக்தி தொண்டுல முதல்ல இருக்கிறது என்னது? நவவித பக்தி தொண்டுல முதல்ல இருக்கிறது என்னது? ஸ்ரவணம். சோ எப்பவுமே வந்து நம்ம என்ன பண்ணணும்? பகவானுடைய ஸ்ரவணத்திலே இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ பகவானுடைய தெய்வீகமான நாம ரூப லீலை குணங்களை இடையறாது செவியுறுவதன் மூலம், இடையறாது நம்ம கேட்கறதன் மூலமாக நம்ம வந்து என்ன நிலையை அடைகின்றோம் அப்படின்னாக்கா, வரண தக்ஷா
என்ன நிலை? வரண தக்ஷா. அதை நம்ம கேட்கிறோம் ஸ்ரவணத்துல. இந்த நிலையை அடைந்தவுடன் நம்ம என்ன பண்றோம்? கிருஷ்ண கதா கேட்கறதுல நம்ம பற்றுடையவனாகின்றோம். அவரை பத்தி மீண்டும் மீண்டும் கேட்கறதுல பற்றுடையவனாகிறோம். நம்ம பாக்குறோம் ஆஹ் ருக்மணி அம்மாக்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்ததே கிடையாது. ஆனா ஒவ்வொருத்தரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புகழ்ந்து சொல்றதை கேட்டு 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 அவங்களையே அறியாம பகவான் மேல அன்பு வளர்த்துறாங்க. அவர் மட்டும்தான் வந்து தன்னை வந்து திருமணம் செய்து கொள்ளணும்னு ரொம்ப உறுதியா இருக்காங்க. அவங்க அவரை பார்த்ததே கிடையாது. ஆனா ஒரு பிராமணன் கிட்ட அவங்க வந்து ஒரு கடிதத்தை அனுப்பிச்சு விடுறாங்க, காதல் கடிதம். நீங்க வந்து எனக்கு கைப்பிடிக்கலைன்னா நான் இப்ப வந்து காலையில நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் அனுப்பிச்சு விடுறாங்க. அதை பார்த்த உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாரு? அவங்களை காக்கிறதுக்காக ஓடி வந்துட்டாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஸ்ரவணம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ அவரை வந்து நம்ம கேட்க கேட்க நம்ம என்ன பண்றோம்? அவர் மேல நாம அன்பை வளர்த்து கொள்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ வரண தக்ஷானா என்ன? அவரை பத்தி கேட்கறது. அப்படி கேட்க கேட்க அவருடைய கதைகள்ல நமக்கு வந்து ஆர்வம் அதிகமாகுது. கிருஷ்ண கதால நம்ம வந்து ரொம்ப பற்றுடையவர்களாக மாறும். அப்போ ஒருவன் பரவசத்தில் பகவானின் திருநாமங்களை உச்சரிக்கும் போது ஸ்மரணாவஸ்தா அப்படின்ற அடுத்த நிலை போறோம். ஃபர்ஸ்ட் வந்து வரண தக்ஷா, அவரை பத்தி கேட்கறது. அப்போ அதை கேட்டு கேட்டு நம்ம வந்து பகவானுடைய கதையில ரொம்ப பற்றுடையவனாகிறோம். எப்பவும் நம்ம என்ன பண்றோம்? ஸ்மரணம் பண்றோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? சோ இங்க வந்து அடுத்து அவரை பத்தியே நாம எப்பவும் நினைவில் வைத்து கொண்டே இருக்கின்றோம். அப்படி அவரை பத்தி நினைச்சிட்டே இருக்கும்போது என்ன பண்றோம்? நம்ம மறந்து போயிடுறோம். மெய் மறந்த நிலையில இந்த உடல் சார்ந்த விஷயத்துல இருந்து நம்ம மறந்து போயிடுறோம். அப்ப அவரை எப்பவும் வந்து நம்ம என்ன பண்றோம்? தியானம் பண்ணிட்டே இருக்கும். மெய் மறந்த நிலையில இருந்து தியானம் பண்றோம். தியானம் செய்து நம்ம என்ன பண்றோம்? அது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இடையறாது தியானம் பண்றோம். அப்ப அவருடைய நினைவுகள்ல நாம எப்பொழுதும் நிலைத்திருக்கின்றோம். சமாதி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன? அவரை பத்தி கேட்கறது ஸ்ரவண வரண தக்ஷா, ஸ்மரண கதா, கிருஷ்ண கதா கேட்கிறோம். அடுத்து ஸ்மரண அவஸ்தா, மெய்மறந்த நிலை, தியானம் பண்றோம். அதுவும் நம்ம இடையறாது தியானம் பண்றோம். அடுத்த நிலை வந்து சமாதி. அவரை எப்பவுமே நினைச்சுட்டு இருக்கோம். சோ அந்த 5 நிலை இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ முதல்ல கிருஷ்ணரின் நினைவு இடையிடையே தடைபடலாம். ஆனால் பின்னர் தடையின்றி முன்னேறும் நிலை தியானம் எனப்படுகின்றது. மேபி ஸ்டார்டிங்ல கொஞ்சம் தடைப்படலாம். ஆனா தடையின்றி நம்ம அதை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணும்போது என்ன பண்றோம்? அப்போ தியான நிலைக்கு நாம முன்னேறுகின்றோம். இப்படி இடையறாது தியானம் ஆகும்போது அது அனுஸ்மிருதி எனப்படுகின்றது. ஒவ்வொரு க்ஷணமும் நாம வந்து பகவானை பத்தி நினைச்சுட்டு இருக்கோம். சோ அதனால அது அனுஸ்மிருதி எனப்படுகின்றது. அப்படி நம்ம அனுஸ்மிருதியில நிலைச்சிருக்கிறதுனால நாம என்ன பண்றோம்? பகவானை முழுமையாக நினைச்சிட்டே இருக்கிறதுனால சமாதி அப்படின்ற அந்த முழுமையை அடையிறோம் அப்படின்னு பார்க்கணும். இந்த நிலைகள்லாம் நம்ம எங்க பார்த்திருக்கோம்? அஷ்டாங்க யோகத்துல 6வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா? தியான யோகம் அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். ஆனா அந்த அஷ்டாங்க யோகத்தோட 8 நிலைகள் வேற. ஆனா அதுலயும் வந்து தியானம், அடுத்தது வந்து சமாதின்னு பாக்குறோம். சோ இங்கேயும் நம்ம வந்து பக்தர்கள் வந்து சமாதி நிலையில அடையறாங்க. எப்படி அப்படின்னாக்கா எப்பவும் பகவானையே நினைச்சுட்டு இருக்காங்க. சோ எது பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து கிருஷ்ணமயமாக தெரிகின்றது. எதை பார்த்தாலும் நமக்கு வந்து பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அந்த நேரத்துல ஆஹ் ஸ்மரண தக்ஷா அல்லது சமாதி முழுமை அடையும் போது ஒருவனது ஸ்வரூப நிலை உணரப்படுகின்றது. நம்ம யாரு, எப்பொழுதும் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே பக்தி தொண்டுதான் இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய இந்த 1 மணி நேரத்துல வேற விஷயங்கள் கூட பண்ணலாம். ஆனாலும் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்ட்டு நம்ம எத்தனை பேர் கூடியிருக்கோமே? எத்தனை பேர்? 14 பேரா? 15? சோ எத்தனை பேரு கூடியிருக்குமே? இதுவே வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு. ஏன்னா அவரை பத்தி நம்ம கேட்கிறோம், அவரை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்றோம், கீர்த்தன் பண்றோம். சோ அதனால இந்த பக்தி தொண்டுன்றது வந்து ரொம்ப உயர்ந்த நிலை. அப்படி அவங்க நிலைச்சு இருக்கிறதுனால அதுல அவங்க என்ன பண்றாங்க? அந்த ஸ்வரூப நிலையை உணர்கின்றார்கள். என்னது? நான் பகவானுடைய சேவகன், அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும், அவரை ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்றது. சோ அந்த நேரத்துல ஆத்மாவால் கிருஷ்ணருடனான தனது நித்திய உறவை பூரணமாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள இயலும். இது சம்பந்தி தக்ஷா அல்லது வாழ்வின் பூரணத்துவம். முதல்ல நம்ம பார்த்தது ஸ்ரவண தக்ஷா, அடுத்து ஸ்மரண வர்ஷா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தி தக்ஷா நிலையில நிலைச்சிருக்கும் போது எனக்கும் பகவானுக்கும் உள்ள உறவை வந்து அங்க நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. அததான் நம்ம 5 விதமான ரசங்கள்ல நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். சோ சைத்தன்ய சரித்தாமிர்தத்துல
ஆரம்ப நிலையில் உள்ளவர்களை அனைத்து வகையான ஆசைகளையும் கைவிட்டு சாஸ்திரங்களில் வழிகாட்டுதலின் கீழ் விதிமுறைகளை கடைபிடித்து பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுரை கூறுகின்றது. சோ சைத்தன்ய சரிதாமிரதத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்ம வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விதிமுறைகளை கடைபிடிச்சு பகவானுடைய பக்தி தொண்டுல நிலைச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஆரம்ப நிலையில் உள்ளவர் கிருஷ்ணரது நாம ரூப குண லீலைகள் புகழ் ஆகியவற்றின் மேல் படிப்படியாக பற்றுதலை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இப்படி பற்றுதலை வளர்த்து கொண்ட பிறகு கிருஷ்ணரது பாத கமலங்களுக்கு ஒழுக்க நெறிகளை பின்பற்றாது இயற்கையாகவே சேவை செய்யும் நிலை நம்மள வந்தடைகின்றது. அவரை பத்தி அப்போ முதல் எது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அவரை பத்தி கேட்கறது. அவரை பத்தி கேட்டு அந்த நிலையில இருக்கும்போது நம்மளையே அறியாம என்ன பண்றோம், பகவான் மேல நமக்கு அந்த அன்பு வருகின்றது. அததான் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னாக்கா ராகானுக பக்தி. அது இயல்பாகவே நம்ம பிராக்டிஸ் பண்றதெல்லாம் சாதன பக்தி பண்ணி பண்ணி நமக்கு வந்து ராகானு பக்திக்கு உயர முடியும். சோ அந்த நிலையில ஒரு பக்தர் பிருந்தாவனத்தில் உள்ள கிருஷ்ணரின் நித்திய தோழர்களில் ஒருவருடான அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். சோ நமக்கு வந்து இங்க ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னாக்கா பிருந்தாவனத்துல பக்தர்களோட வழிகாட்டுதலின் கீழ் அவங்களுடைய பாதுகாப்புல இருந்து நம்ம பக்தி தொண்டு பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரபுபாதர் நமக்கு ரொம்ப தெளிவாக கொடுத்திருக்கார். நாம இருக்கும் இடத்தை பிருந்தாவனமாக மாற்ற வேண்டும். எப்படி? பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக. அவர் எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ணி எவ்வளவு தூரம் நம்மளை வந்து கருணையோட நம்மளை வந்து இந்த பௌதிகத்துல இருந்து விடுவிக்கிறதுக்காக இதை நமக்கு சொல்லியிருக்காருன்றதை நம்ம எங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. அதுதான் வந்து 5 விதமான ரசங்கள். சாந்த ரசம் அப்படின்றது வந்து எப்பவும் பகவானோட உறவோட இருக்கிறது. எது? அவருடைய புல்லாங்குழல், அவருடைய மயில் பீலிகை, அவருடைய ஆபரணங்கள், அவருடைய ஆடைகள், அவருடைய பசு, இதெல்லாம் வந்து சாந்த ரசத்துல இருக்கு. எப்போதும் நித்தியமா பகவானுடைய சேவையில இருக்கு. அடுத்து தாசிய ரசம், சக்கிய ரசம், அதுக்கப்புறம் வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம். இந்த 5 விதமான ரசங்கள்ல நாம வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ண முடியும். நம்மளுடைய நிலையை நம்ம உணர முடியும். இதுதான் வந்து நமக்கும் அவருக்கும் உள்ள சம்பந்தம் என்ன. அதனால இது பேர் வந்து சம்பந்தி தர்ஷா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீமதி ராதாராணியோட தோழிகள் வந்து நம்ம பாக்குறோம், லலிதா சகி. அவங்களுக்கு தோழிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சேவை பண்ணக்கூடியவங்கள மஞ்சரிகள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரிகள் வந்து ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட தோழிகளுக்கு சேவை பண்றாங்க. அவங்களோட தோழிகள் ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவுக்கு சேவை பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அவங்களுக்கு எல்லாம் சேவை பண்றதுனால பகவானை ப்ளீஸ் பண்ண முடியும். பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா, என்னை காட்டிலும் என்னுடைய பக்தனை யாரு வந்து ரொம்ப ரொம்ப ப்ளீஸ் பண்றாங்களோ, மகிழ்விக்கிறாங்களோ அவங்க உடனே முக்தி அடைகிறாங்க அப்படின்னு. சோ இதுதான் வந்து பக்தி தொண்டை பற்றிய அனைத்து உபதேசங்களுடைய சாரம் அப்படின்னு ரொம்ப தெளிவா வந்து நமக்கு இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. 9, 10, 11 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா, 9 ஸ்லோகங்கள் வரைக்கும் தான் சொல்லணும்னு நினைக்கிறாரு. பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. டைம் என்னாவது? 9:54 ஆயிடுது. வாஞ்சகல்பதருப்பிஷ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शीला हरिदास ठाकुर की जय. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி, ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம், இல்ல வேற எதனா கருத்துக்கள் ஷேர் பண்ணணும்னா பண்ணலாம். 8வது ஸ்லோகத்துக்கு அடுத்த வாரம் நம்ம கிளாஸ்ல வந்து 9வது ஸ்லோகம் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வரப்போற வாரத்துல வந்து நம்மளுடைய கிளாஸ்க்கு உண்டான இது வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. சர்வா பிரபுக்குன்னு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை வந்து அபிஷியலா நம்மளோட உஷா மாதாஜி அவங்கதான் இன்சார்ஜ் சாட்டர்டே காங்கிரிகேஷன் ப்ரோக்ராம்க்கு. அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு மாதாஜி கிட்ட நமக்கு போடுவாங்க. நம்ம மத்தபடி நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணமோ அவங்களாம் தான் அந்த சர்வீஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த தடவை நமக்கு L3க்கு கிடைச்சிருக்கு, அடுத்த தடவை வேற யாருக்காவது கிடைச்சிருக்கும். ஒண்ணு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம மத்தவங்களுக்கும் வந்து ஸ்பேஸ் தரணும், மத்தவங்களுக்கும் வந்து வாய்ப்புகள் கொடுக்கணும். அதனால இந்த தடவை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாய்ப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க பாட்டு பாடிட்டாங்க அப்படின்னாக்கா அடுத்த வாரமும் அவங்களே திருப்பி பாட்டு பாடக்கூடாது. நமக்கு நிறைய விஜயலட்சுமி மாதாஜி வந்துட்டாங்க நம்மளோட குரூப்ல இப்ப. அதனால நம்ம விஜயலட்சுமி மாதாஜி போட்ட உடனே இன்னைக்கு யாரோ ஒரு விஜயலட்சுமி மாதாஜி வந்து பாடல் பண்ணாங்க. அவங்களாம் கேட்டாங்க மாதாஜி. நான் சொன்னேன், இல்ல மாதாஜி இவங்க வேற ஒருத்தவங்கன்னு சர்வ பிரபு கன்ஃபார்ம் பண்ணி சொன்னாங்க. சோ அதனால நம்மளுக்கு திருப்பி நம்மளே வந்து அந்த சர்வீஸ் எடுத்துக்க கூடாது, மத்தவங்களுக்கும் நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீங்க பண்ணிருந்தீங்களா? நான் இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் பண்ணிருக்கேன் மாதாஜி. நான் பண்ணலாமான்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தா கேளுங்க. அதனால அது கவனமா பாத்துக்கங்க. வேற அதுல ஏதாவது ரிலேட்டட் டவுட் இருக்குங்களா? நேத்து நான் வந்து அந்த லிங்க் இதெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். வைத்தியநாதன் பிரபு, இப்ப அந்த பாட்டு எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? அதோட இது தமிழ் இது எடுத்துட்டீங்களா வைத்தியநாதன் பிரபு? யூடியூப்ல தான் மாதாஜி பார்த்தேன். அது என்கிட்ட இருக்கு, புக் இருக்கு. அந்த இது கன்ஃபார்ம் பண்ணுங்க. நீங்க அந்த பாட்டு தானே கன்ஃபார்ம் பண்ணணும். சர்வ ஹரி பிரபுக்கு அனுப்பிச்சு நாராயண அந்த பாட்டு தான். உங்களுக்கு நான் அந்த நம்ம குரூப்ல போட்டிருக்கேன் பாருங்க. பாக்குறேன் மாதாஜி, பாக்குறேன் மாதாஜி. பிரபு நான் நான் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பிரபு. தேங்க்யூ ஹரே பாக்குறேன் கிருஷ்ணா. பிரபு. அதான் நீங்க நீங்க கால் கூப்பிடுங்க. நான் எடுக்கலையா? மறுபடியும் சொல்ல உங்களுக்கு கால் முடியல. பண்ணேன், நீங்க இடத்துல நான் வெளியில ஒரு நாள் இருந்தேன். ட்ரை மறுபடியும் பண்ணேன். கால் பண்ண உங்களுக்கு. அப்படியா? சரி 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 பிரபு, அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஹரிநாராயணா ஹரிநாராயணன் பாட்டு வரும், ஃபேமஸான பாட்டு. ஆமா. டிவியில அடிக்கடி பக்தி கீதை போடுவாங்க. ஹரிநாராயண அந்த அது பாட்டு அகத்தியர் பாடினது. அந்த மாதிரி அது வேற அதே சொன்னாங்க. பாட்டு. ஹரிநாராயணன்றது அது அகத்தியர் எழுதின பாட்டு மாதாஜி. அது நீங்க அது வந்து வேற என்ன பாருங்க. அடிக்கடி இந்த சங்கர பக்தி டிவில எல்லாம் போடுவாங்க அந்த பாட்டு. அந்த அது இல்லை பிரபுஜி. இப்ப மாதாஜி சொல்றது ஜாதவாய மாதவாய கோவிந்தாய நம்ம அந்த மாதிரி வரும் அந்த இது. நீங்க பாருங்க, நம்ம அந்த இது யூடியூபோட இது ஷேர் பண்ணிருக்கேன் பிரபு. நம்ம குரூப்லயே ஷேர் பண்ணிருக்கேன், நீங்க பாருங்க. ரொம்ப நல்லா இதா இருக்கும். அதோட மீனிங்கும் வாசிக்கணும். நீங்க பாட்டு பாடி முடிச்சுட்டு மீனிங் வாசிக்கணும். இவங்க கயல்விழி மாதாஜிக்கு வந்து நம்ம படிக்கிறது எல்லாமே பிரபுபாதருடையது. நீங்க அவருடைய மோட் அண்ட் மிஷன் வர மாதிரி நீங்க ஏதாவது பகவத்கீதையோடதோ இல்ல ஏதாவது நீங்க அவரை நினைச்சிட்டு ஓபன் பண்ணி பாருங்க. அதுல வந்து பிரபுபாதர் என்ன அந்த ஸ்லோகத்துக்கு கொடுத்திருக்கார், அதுல நமக்கு என்ன நமக்கு வந்து புரிய வச்சிருக்காரு அப்படின்றது தெரியும். அவரோட இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எமோஷனலா வந்து நம்ம ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ற மாதிரி, ஒரு மூட நம்பிக்கையோட ஃபாலோ பண்ற மாதிரி இருக்காது. அவர் கண்டிப்பா வந்து வேதத்தோட ஒரு மேற்கோள் காட்டியிருப்பார். அதுவும் இல்லாம சயின்டிபிக்கா நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்திருப்பார். பொதுவா மக்களை வந்து பக்தியில கொண்டு வரணும்ன்றது அந்த பாவம் இருக்கும் அவருடைய பிரபுபாதரோடது. சோ நீங்க ஏதாவது நீங்க என்ன உங்களுக்கு நீங்க ஜஸ்ட் அவரை நினைச்சிட்டு ஜஸ்ட் ஓபன் பண்ணி பாருங்க. அதுல உங்களுக்கு வந்து கண்டிப்பா அது இருக்கும். அதுல இருந்து நீங்க என்ன வந்து சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து இந்த மேபி நீங்க பகவத்கீதை எடுத்தாலும் சரி, பாகவதம் எடுத்தாலும் சரி, அதுல இருந்து இந்த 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 அந்த ஸ்லோகத்தோட மேற்கோள் காட்டி அதுல வந்து பிரபுபாதர் வந்து அதை சொல்லியிருக்காரு. சோ இதுல இருந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன எடுத்துக்கலாம், அவர் என்ன பாவத்துல அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்றத பண்ணலாம். நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணிக்கலாம். கயல்விழி மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதா மாதாஜி கிட்ட ஏதாவது ஒரு கதை இது பண்ணிக்கோங்க. அஜாமிலனோட கதை சொல்ல போறாங்க ஏக்நாம்ச மாதாஜி. டைமிங் நம்ம வந்து அதுல போட்டிருக்கோம். ப்ளீஸ் எல்லாருமே அந்த ஸ்டிக் ஆன் டு தட் டைம். அந்த டைம்ல வந்து கரெக்டா அதுக்குள்ள முடிச்சிடணும். அது நீங்க பாத்துக்கோங்க. சரிங்களா? க்ளோசிங் பிரேயர் ரவிக்குமார் பிரபுஜி சொல்றாங்க. நெக்ஸ்ட் டைம் சத்யா பிரபுக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இதுக்கு முன்ன சப்ஜெக்ட்ல நான் யார்கிட்ட படிக்கிறதுங்க மாதாஜி? சாந்தி மாதாஜியா? ஆமாங்க மாதாஜி. மாதாஜி நமக்கு இன்னும் L3 வந்து ஸ்டார்ட் பண்ணல மாதாஜி. ஐ திங்க் ஒரு பேட்ச் போயிட்டு இருக்கா. வெட்னஸ்டே பண்றாங்களா? கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் நானு. அவங்க திருப்பி இப்ப L2 பண்ணுவாங்க ஒரு பேட்ச். பண்ணி முடிச்சு வரும்போது நீங்க அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். மாதாஜி நம்ம L3 லிங்க் இருக்கும்ல மாதாஜி, யூடியூப் லிங்க். யூடியூப் லிங்க் இருக்கும். இருந்தாலும் அவங்க பிசிக்கலா படிச்சாதான் பிரபு நல்லா இருக்கும். நம்ம லிங்க் எல்லாம் போடுறோம். ஆனா திருப்பி நமக்கு டைம் இருக்கு அதெல்லாம் பாக்குறதுக்கு. இவங்க நம்ம ஐ திங்க் உஷா மாதாஜி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் L3 இப்போதைக்கு. அவங்க பக்தி சாஸ்திரி வேற எடுக்கிறாங்க, இது வேற எடுக்கிறாங்க. அதனால எனக்கு தெரியல. வாரத்துக்கு ஒரு நாள் அவங்க எடுக்கிறாங்களா? ஐம் நாட் ஷூர். நான் கன்ஃபார்ம் மங்களம் பண்ணிட்டு மாதாஜி எடுக்கிறாங்க மாதாஜி. யாருங்க மாதாஜி? மங்களம் மாதாஜி மட்டும்தான் இப்ப L3 நடந்துட்டு இருக்கு மாதாஜி. Thursday 5:30 to 6:30. ஓகே மாதாஜி, நீங்க அந்த லிங்க் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்களேன் சாந்தி மாதாஜிக்கு. டைமிங் உங்களுக்கு ஓகேவா மாதாஜி? 5:30 to 6:30. 5:30 to 6:30 every Thursday. மாதாஜி. ஓகேங்க மாதாஜி, நான் பாத்துக்குவேன். மாதாஜி இதுக்கு என்னென்ன புக் வாங்கணும் மாதாஜி லெவல் 3க்கு? உபதேசாமிருதம் புத்தகம், உபதேசாமிருதம் வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து ஸ்ரீ ஈஷோபனிஷத் புத்தகம், பக்தி ரசாமிருத சிந்து. இதே மாதிரிதான் இருக்கும். ஈஷோபனிஷத் வந்து இவ்வளவுதான் இருக்கும். அதே மாதிரி பக்தி ரசாமிருத சிந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். அது வச்சிருக்கேன் மாதாஜி. பக்தி ரசாமிருத சிந்து வாங்கிட்டேன் முதல்ல. அதெல்லாம் லெவல் 3க்கு இந்த புக் 2 வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியாம போயிடுச்சு. அதனால அந்த புக் வச்சிருக்கேங்க மாதாஜி. இதுதான் உபதேசம் தான் வாங்கணும்.
ஓகே நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா மாதாஜி? எனக்கு அந்த லிங்கை மட்டும் அனுப்பி விட்டீங்கன்னா நான் அங்க கிளாஸ் கேட்டுக்கோங்க மாதாஜி. ஓகே. சிவகாமி மாதாஜி தானே சொன்னது? அவங்களுக்கு நம்பரை லிங்க் சாட் அனுப்பிச்சு பாக்ஸ்ல போடுங்க மாதாஜி, நான் ஷேர் பண்றேன். உங்களோட நம்பர் ஷேர் பண்ணுங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி, என் நம்பரை ஷேர் பண்றேன் சாட் பாக்ஸ்ல, எனக்கு அனுப்பி விட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஓகே. வேற வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா யாருக்காவது? மாதாஜி யாத்ராவை பத்தி ஏதாவது சொல்ல வேண்டி இருக்கா? சர்வீஸ் ஏதோ சொன்னாங்க. ஆமா ஆமா, நாளைக்கு மீட்டிங் வேற இருக்கு. சரி, திலக்குமார் பிரபு எங்க இருக்காரு? யாரு ஸ்ரீரங்கமா? மாதாஜி? யாருங்க பிரபு? திலக்குமார் பிரபு. செல்லக்குமார் பிரபு சேலத்துல இருக்காங்க. அப்படியா? சரி, நம்மளோட டீம்ல இருந்து நம்மளோட இதுக்கு வந்து யாராவது சர்வீஸ்க்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? தமிழோட டீம் வந்து ஒரு தடவையும் ஒரு லாங்குவேஜ் வந்து எடுத்து பண்றாங்க யாத்ரா. சோ இந்த தடவை வந்து நமக்கு தமிழ் டீம் வந்து பண்றாங்க யாத்ரா. ஆல்ரெடி ஃபிளையர்ஸ் எல்லாம் நம்மளோட இதுல வந்திருக்கு. அந்த 3 நாள் சர்வீஸ் பண்றதுக்கு நம்மளோட டீம்ல இருந்து யாராவது பிசிக்கலா இது பண்ண முடியுமா? மாதாஜி, பிரபுஜிஸ் திங்க் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு அப்புறம் நீங்க வேணா கொஞ்சம் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. சர்வோ பிரபு கோஆர்டினேட் பண்ணிடலாமா இத? யாத்ராவோடது இருக்காங்களா, போயிட்டாங்களா? எங்க எந்த ஏரியால போகணும் மாதாஜி? எந்த ஏரியா ஸ்ரீரங்கம், மாதாஜி? கும்பகோணம். திருச்சி ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம். மாதாஜி அது எந்த மாதிரி சேவை இருக்கும் மாதாஜி? நாங்க எந்த மாதிரி சேவை பண்ணணும்? நீங்க வில்லிங் மட்டும் சொல்லுங்க, அவன் நமக்கு வந்து சொல்லிடுவாங்க எப்படி எப்படி நம்ம எல்லாரும் குரூப்ல கூட்டிட்டு போறதுக்கு. கைட் ஆமா. பண்ண வேண்டி இருக்கும் மாதாஜி. எல்லா இடத்துல இருந்து வராங்க இல்லையா? கைடு மாதிரி இருக்க வேண்டி இருக்கும். அவங்கள எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி எங்க எங்கன்னு சொல்லி ஆமா, இது உஷா பண்ணீங்களா? மாதாஜி தான் லீட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் இங்க இருந்து. இல்ல, நீங்க வந்து வில்லிங்னஸ் சொன்னீங்கன்னா அவங்க ஃபர்தரா என்ன பண்ணணும்ன்றது நமக்கு வந்து கைட் பண்ணிடுவாங்க. என்ன தேதி போகணும் மாதாஜி? பிரபு, நம்ம வந்து அந்த இது வந்து பிப்ரவரி தானே பிரபு? இருங்க ஒரு நிமிஷம் செக் பண்ணி பார்க்கலாம். ஆமா. நம்மளுடைய பிப்ரவரி யாத்திரை 20, இது. 19. அந்த டைம் தான். ஒரு நிமிஷம் இருங்க, நம்மளோட குரூப்ல போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி நீலு மாதாஜி போறதா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா அவங்களுக்கு ஒரு மாதாஜி. கைடு வேணும். நீங்க மாதாஜிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? நம்ம வந்து இது பண்ணணும். பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன், லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க. நாளைக்கு ப்ரோக்ராம் இல்லையா சங்கரன் பிரபு? இருக்கு மாதாஜி. நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க பிரபு. காலையில உங்களுக்கு நீங்க உங்களை ஹோஸ்ட் நான் பண்ணல ஹோஸ்ட் இன்னும். பண்ணிட்டேன். நீங்க இப்ப லைவ் பண்ணிட்டீங்க. ஸ்டாப். ஓகே, நான் லைவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே. இது நம்மளோட இது